வணக்கங்க. இதுதான் எங்க சேனலோட முதல் லாங் வீடியோங்க. இன்றைக்கி வந்து தோட்டத்துக்கு வந்திருக்கேங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரிசலாங்கண்ணி வந்து பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. இதோ பாருங்கள், இந்த பூவை பார்த்துட்டு இதுதான் வந்து ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நினச்சிப்பாங்க. ஆனால் வந்து இது வந்து ஒரிஜினல் இல்லைங்க. அந்த பூ மட்டும்தான் அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி மாதிரியே இருக்கும். வாங்க, ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி இங்கே தான் எங்கேயாவது இருக்கும். அது எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கலாங்க. இதோ பாருங்கள், இதோ இருக்குது பாருங்கள். இதுதாங்க ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி. அந்த பூ தான் காணோம், செடி மட்டும் இருக்குங்க. பூ இனிமேல் தான் பூக்கும் போல இருக்குது. இது வந்து பாருங்கள், கையில் வந்து நான் தேய்ச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு 10 செகண்ட்ஸில் வந்து என் கை வந்து கருப்பு கலரில் சேஞ்ச் ஆகுங்க. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து முக்கியமாக எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயில் வந்து இதை நம்ம கலந்து ரெகுலராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா முடி வந்து நல்லா கருமையாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து யூஸ் பண்ணுறாங்க. தெரியுதுங்களா? என்னோடய விரல் வந்து கலர் மாறி இருக்கு. இப்போ அதே மாதிரி நான் வந்து அந்த டூப்ளிகேட் இலையுமே வந்து உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகாதுங்க. ஆனால் வந்து அந்த இலை மட்டும் நசுங்கின மாதிரி இருக்குங்க. இதுதாங்க ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃப்ரென்ஸு. ஸோ நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய்க்கு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அந்த இலையை எடுத்து லைட்டாக கொஞ்சம் க்ரஷ் பண்ணி பார்த்துட்டு கலர் சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.